தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட அண்ணமால் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அண்ட் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. பஞ்சாப் மாநிலத்தில் கனமழை வெள்ளத்தால் 37 பேர் உயிரிழந்த நிலையில் 3.5 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். பஞ்சாபில் 1988ஆம் ஆண்டிற்கு பிறகு மிக மோசமான வெள்ள பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. பஞ்சாப் மாநிலத்தின் 23 மாவட்டங்களும் பாதிப்படைந்துள்ளன. சட்லஜ், பியாஸ், ராவி போன்ற ஆறுகளில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது. ஹிமாச்சல் பிரதேசம் மற்றும் ஜம்மு காஷ்மீரில் பெய்த கனமழையால் ஆறுகளில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் பஞ்சாபில் 1655 கிராமங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளன. ஆயிரக்கணக்கான ஏக்கர் பரப்பளவிலான பயிர்கள் நாசமாகிவிட்டன. விவசாயிகள் கால்நடைகளையும் இழந்துள்ளனர். ஏராளமான வீடுகள் சேதமடைந்துள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதனிடையே பஞ்சாபில் இன்று முதல் கனமழை படிப்படியாக குறையும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.